இப்போ நாம இந்த லைஃப் ஜாக்கெட் போட்டு குளத்துல எகிரி குதிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அமேசான்ல இருந்து லைஃப் ஜாக்கெட் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் நம்ம அன்பாக்சிங் பண்ணிட்டு டெஸ்டிங் பண்ணி பார்க்க போறோம். சோ நாம இப்ப டக்குன்னு அன்பாக்சிங் பண்ணிடலாமா? ஒரு ஷார்ட் அவுட் ஐபிஎல் மேட்ச் பாத்துக்கிட்டே மணி ஏர்ன் பண்ணணுமா? மோஸ்ட் பிட் இந்தியா இதுல அந்த மாதிரி மணி ஏர்ன் பண்ணலாம். இதுல ஃபர்ஸ்ட் டெபாசிட்ல 25,000 வரைக்கும் உங்களால வின் பண்ண முடியும். ஐபிஎல் கான்டெஸ்ட்ல ஜாயின் பண்றது மூலமா 10 lakh rupees மட்டும் இல்லாம HP Pavilion லேப்டாப், OnePlus 9 Pro மொபைல், Samsung வாட்ச் இது எல்லாமே வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்ஸ்டன்ட்டா ஜாக்பாட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க வெப்சைட்ல ஃப்ரீ லைவ் மேட்சஸ் பார்க்க முடியும். கூடவே 24/7 கஸ்டமர் சப்போர்ட்டும் இருக்கு. இதுல எல்லா பேமெண்ட் மெத்தட்ஸும் அவைலபிளா இருக்கு. முக்கியமான விஷயம், இதனால ப்ராஃபிட் இருக்கு, லாஸ் இருக்கு. சோ இத பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்க. இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா இதை நான் அன்பாக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல ஒண்ணும் தெரியாது புள்ள மாதிரி இருக்கு. அதாங்க எங்க வீட்டு கிளியே தான் சொல்றேன். அது முன்னாடியே அன்பாக்ஸ் பண்ணிருச்சு. பாருங்க எங்க வீட்டு தலைவர் எந்த அளவுக்கு கடிச்சு வச்சிருக்காருன்னு பாருங்க. அதே போல லைஃப் ஜாக்கெட்டையும் கொஞ்சோண்டு கடிச்சு வச்சுட்டாரு. என்ன பண்றது, இந்த இடத்துலயும் லைட்டா கடிச்சு வச்சிருக்காரு. எப்படியும் இதுக்குள்ளார தண்ணி போவாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே போனாலும் இதுக்குள்ளார இருக்கிற பஞ்சு வந்துட்டு தண்ணி அப்சர்வ் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். தெரியல, நம்ம டெஸ்டிங் பண்ணி பாக்குறப்பதான் தெரியும். சரி ஓகே, கிளி அன்பாக்ஸ் பண்ணதை நம்ம திரும்பி இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓபன் பண்றப்போ வச்சு சேஃபா பண்ணணும். சோ இப்போ நம்ம இந்த லைஃப் ஜாக்கெட்டை வெளியில எடுக்கலாம். சோ இதுதாங்க நம்மளோட லைஃப் ஜாக்கெட். அந்த கவர் தான். அதை தாண்டி இந்த கவருக்குள்ளார வேற எதுவுமே இல்லைங்க. உள்ளார பாத்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட்டுக்கு உண்டான அந்த கவர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பபுள் டிராப் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பபுள் டிராப்ல முட்டையை வெடிக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சோ இப்போ நம்ம இந்த கவரை தூக்கி பேக்ல வச்சிடலாம். இப்போ இந்த லைஃப் ஜாக்கெட்டை ஃபுல்லா சுத்தி என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்திரலாம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா டிலைட்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாக்கெட் மாதிரி இருக்கு. அதுக்குள்ளார பாத்தீங்கன்னா விசில் வச்சிருக்காங்க. இந்த விசில் எதுக்குன்னா நம்ம தண்ணியில விழுந்ததுக்கு அப்புறம் உயிரை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த விசில் அடிச்சோம்னா நம்மள யாராவது காப்பாத்துவாங்க. சோ அதுக்காக இந்த விசில் கொடுத்துருக்காங்க. இந்த விசில் பாத்தீங்கன்னா அந்த துணியோட தச்சு தான் வந்து இருக்கு. இதை நம்ம இந்த இடத்துல பாக்கெட்ல வச்சுக்கணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த லைஃப் ஜாக்கெட்டை ஏதாச்சும் ஒரு ஆணில இல்ல ஹேண்டில்ல மாட்டுறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நம்ம பேக்ல எல்லாம் எந்த மாதிரி இருக்குமோ அதே போல தாங்க இருக்கு. சோ இதை நம்ம கைட்டி தான் நம்ம மேல மாட்டிக்கணும். அதுக்கப்புறம் பின்னாடி பாத்தீங்கன்னா புதுசா சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. இந்த லைஃப் ஜாக்கெட்டை வாட்டர் அப்சர்வ் பண்ணாத துணியால தான் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ கிட்ட பாக்குறப்பே உங்களுக்கு தெரியும் துணி எந்த மாதிரி இருக்குன்னு. ஒரு மாதிரி ஷைனிங்கா இருக்கு. அதே போல இந்த மாதிரி கலர்னா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இந்த மாதிரி கலரை நம்ம தூரத்துல இருந்து எங்க பார்த்தாலும் அழகா தெரியும். அந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணும் இந்த கலர். ஓகே, இப்போ இந்த லைஃப் ஜாக்கெட்டை எப்படி மாட்டுதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல பேக்ல கொடுத்துருப்பாங்களா அந்த மாதிரி கிளிப்பை இந்த மாதிரி பிடிச்சி அவுத்துட்டு இதையும் நம்ம அவுத்துட்டு மொத்தம் 3 கொடுத்துருப்பாங்க. 3த்தையும் நம்ம அவுக்கணும். அவுத்துட்ட பிறகு அடியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதையும் நம்ம அவுத்துறணும். இப்ப நம்ம எல்லாத்தையும் அவுத்தாச்சு. இப்ப இந்த லைஃப் ஜாக்கெட்டை நம்ம பேக் மாட்டுற மாதிரியே மாட்டிக்கணும். இப்படி மாட்டிக்கிட்ட பிறகு இதை நம்ம திரும்பி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க டைட் பண்ணிக்கலாம். இதை பிடிச்சி இழுத்தா டைட் ஆயிடும். சோ பாடியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த லைஃப் ஜாக்கெட்டை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே போல 3த்தையும் நம்ம மாட்டிக்கலாம். இது 3த்தையும் நம்ம மாட்டிட்ட பிறகு அடியில ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது நம்ம என்ன பண்ணணும், காலுக்கு அடியில கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம மாட்டிக்கணும். சோ அப்போதான் இந்த லைஃப் ஜாக்கெட் நம்ம உடம்புல நல்லா கிரிப்பா நிக்கும். சோ மார்புக்கு ஏத்த மாதிரி இதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே போல வயிற்றுக்கு ஏத்த மாதிரி இதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே போல அடியில ஒண்ணு விட்டு பாத்தீங்களா, இதோட இதுவும் நம்மளோட ஹைட்டுக்கு ஏத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் கரெக்டா தான் இந்த லைஃப் ஜாக்கெட்டை உடம்புல மாட்டி இருக்கேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாச்சும் தப்பா மாட்டிருந்தேன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே போல ஒரு லைஃப் ஜாக்கெட்டும் ஒரு வெயிட் அளவுக்கு தாங்கும். இப்ப நான் மாட்டி இருக்க லைஃப் ஜாக்கெட் பாத்தீங்கன்னா 40ல இருந்து 70 kg வரைக்கும் தாங்கும். என்னோட வெயிட் வந்துட்டு 50-51 kg இருக்கும். சோ அதனால தான் நான் இதை வந்துட்டு வாங்கியிருக்கேன். இதோட பிரைஸ் எவ்வளவு அமேசான்ல இருக்குன்னா 650 இருக்கு. 1000 ரூபாய்க்குலாம் லைஃப் ஜாக்கெட் இருக்கு. ஆனா அதெல்லாம் வெயிட்டுக்கு ஏத்த மாதிரி குவாலிட்டிக்கு ஏத்த மாதிரி மாறும். இப்ப நாம வாங்கின லைஃப் ஜாக்கெட் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நூல் விட்டு போயிருக்கு. சோ இதோட குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மி தான் சொல்லலாம். இப்ப நம்ம பாக்கெட்ல இருந்து விசில் எடுத்து நம்ம அடிச்சு பார்க்கலாம். செமையாவே விசில் அடிக்குதுங்க. சரி ஓகே, இப்போ இந்த லைஃப் ஜாக்கெட்டை குளத்துல விழுந்து டெஸ்டிங் பண்ணி பாத்துடலாம். गाइस இப்போ வந்து நம்ம குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம லைஃப் ஜாக்கெட்டை போட்டு குளத்துல குதிக்க போறோம். நான் இந்த லைஃப் ஜாக்கெட் நம்பர் தவிர நம்ம அண்ணனை தான் லைஃப் ஜாக்கெட் மாதிரி நம்பி இருக்கேன். ஏன்னா எனக்கு நீச்சல் தெரியாது. எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா இந்த லைஃப் ஜாக்கெட் கை குடிக்கலன்னா நம்ம அண்ணன் தான் வந்துட்டு காப்பாத்துவாங்க. சரி ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு குளத்துல குதிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவாண்ணா, ஏதாச்சும் காப்பாத்துறீங்க? இப்போ பதவியில இருக்கிறதுல இருக்கும், பாத்துக்கலாம். ஓகேண்ணா, எல்லாம் உங்களுக்காக தான். மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி So guys, இப்போ நாம இந்த லைஃப் ஜாக்கெட்டை போட்டு குளத்துல எகிரி குதிக்கலாம். ரொம்ப போகாதீங்க, அந்த வர வெயிட் பண்ணுங்க. தூக்கு அழகாக தூக்கி கூடாது. நீங்க பயப்படாதீங்க. இங்க போய் பண்ண முடியாதுங்களா?
அதை எப்படி கண்ணு? ஓ அப்படி அப்படின்னா ஓகே, கரையில் கூட ஏறி பண்ணீங்க. இதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் அப்படியே மாறு வரைக்கும் அந்த இது கீழே கிரிப்பு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அப்படியே சேர்த்து தூக்கிட்டு பாருங்க. தூக்கி விடுது. ஓ ஓ அப்போ நல்லா டைட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த லைஃப் ஜாக்கெட்டை நல்லா டைட்டா கட்டிக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு சேஃப்டியா இருக்கும். நான் டைட்டா கட்டவே இல்லை, அதனால தான் இப்ப கட்டுறேன். A few moments later. தூக்குதுங்களா? ஏமா தூக்குது, அப்படியே தூக்குது. நான் இந்த இடத்துல கொஞ்சம் ஆழம் இல்ல, அப்படி இருந்தாலும் லைஃப் ஜாக்கெட் அப்படியே தூக்குது. அடியில ஒண்ணு காலுக்கு நடுவுல ஒண்ணு போட்டேன்ல, அதுதான் புடிச்சு நம்மள நல்லா தூக்குறாரு. ஓஹோ இப்படியாங்க இப்படியாங்க. இத போட்டு நம்ம நல்லா நீச்சல் கத்துக்கலாம் போல. ஆனா நீச்சல் நவுறேன்னா ஆழமா இருக்கு இந்த இடம். கொஞ்சம் அப்படியே இதா இருக்கும், இந்த சேரு அப்படியே சேரா இருக்கு. ஆனா இந்த இடம் செம்மையா ஆழமா இருக்கு. இங்க என் கால் பாருங்க, செம்மையா ஆழமா இருக்கு. இந்த லைஃப் ஜாக்கெட் தான் இப்ப என் உயிரை காப்பாத்திட்டு இருக்கு. என்ன இது போட்டு நம்ம நல்லா நீச்சல் கடிக்க கத்துக்கலாம். ஸோ வாங்கினீங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும், உயிரை காக்கிறதுக்கா இருக்கட்டும் இல்லை நீச்சல் அடிக்கிறதுக்கா இருக்கட்டும். ஸோ காய்ஸ் இதுதான் மேக்ஸிமம் ஆழம். என்ன அப்படியே தூக்கிட்டு இருக்கேன், எப்படி தூக்குதுன்னு நீங்களே பாருங்க. நான் எதுவுமே பண்ணல, காலோட சேர்த்து தூக்குது. இதை போட்டிங்கன்னா நீங்கள் நல்லா நீச்சல் கற்றுக்கலாம். கையை ஃப்ரண்ட்ல போட்டு வாங்கப்பா. ஸ்விம்மிங் காலை லைட்டாக புஷ் பண்ணி கையை ஃப்ரண்ட்ல போட்டு வாங்க. கை நல்லா தூக்கி போடுங்க. ஆமாம், அது 2 டைப் பண்ணலாம், அதான் தூக்கி கொடுக்குது. கிளி கடிச்சுதான் அது, அந்த இடம் வீணாக போயிடுச்சுன்னு நினச்சேன். செமையாகவும் ஒர்க் ஆகுதுங்க லைஃப் ஜாக்கெட்டு. ஆழத்தில் மாட்டிங்களா இந்த மாதிரி நீங்கள் நீச்சல் அடிச்சுன்னு கூட வரலாம். சப்போஸ் உங்களுக்கு யாரும் நீச்சல் அடிக்க தெரியலன்னா விசில் இருக்கு, இந்த மாதிரி போதீங்கன்னா உங்களை யாராவது பார்த்துட்டு காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வளோதான். இப்போ நான் கரைக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்றேன். A few inches later. Guys, இந்த லைஃப் ஜாக்கெட்டை போட்டுட்டு நம்ம குளத்துல குதிச்சதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலா இந்த லைஃப் ஜாக்கெட்ல இருந்து நம்மள முக்கியமா எது காப்பாத்துதுன்னா, இந்த காலுக்கு அடியில ஒண்ணு போட்டோம் பாத்தீங்களா, அதுதான் நம்மள ஃபுல்லாவே காப்பாத்துது. ஏன்னா தண்ணிக்கு கிட்ட போனவனே இந்த லைஃப் ஜாக்கெட் மேல தூக்குது. அதே போல காலுக்கு அடியில போட்டதுனால நம்மள உடம்பு சேர்த்து அப்படியே தூக்குதுங்க. ஸோ ஃபுல்லா நம்மள இந்த லைஃப் ஜாக்கெட் சேவ் பண்ணது சொல்லலாம். நான் கிளி கடிச்சதுனால ஏதோ டேமேஜ் ஆயிடும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயந்தேன். ஏதோ அந்த மாதிரிலாம் இல்ல, செமையாவே ஒர்க் ஆகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு இது குள்ளார கொடுத்துருக்க அந்த பஞ்சு வந்துட்டு தண்ணி அப்சர்வ் பண்ணாத பஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பஞ்சு தான் பார்த்து இந்த லைஃப் ஜாக்கெட் செஞ்சிருக்காங்க. சோ நமக்காக விவசாயம் காப்போம் அந்த அண்ணன் தான் வந்துட்டு ஹெல்ப் பண்றாங்க. கேமரால இருந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா ரொம்பவே நன்றிண்ணா. இந்த அண்ணனோட சேனல் லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. விவசாயம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான வீடியோக்களும் அந்த அண்ணனோட சேனல்ல இருக்கும். கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு நம்மளோட சார்பா நீங்களும் இந்த அண்ணனுக்கு வந்துட்டு ஒரு தேங்க்ஸ் போட்டு விடுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுவீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே எட்டா பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்லுங்க. எனக்கு கொஞ்சம் பாய் சொல்றா. என்னடா நீனும் பேசல.